ஆனா அங்க ஏற்கனவே ஒருத்தன் தன்னோட கால் தடத்தை பதிச்சுட்டான்னு அவங்க யாருக்குமே தெரியல. Powerful people come from powerful places. ஹாய் காய்ஸ், நான் குணா எப்போ போயிட்டு பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அடுத்த வரப்போகிற ஈவோ கன்ஸ்கின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னடா ஈவோ கன்ஸ்கின் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து நம்மளுக்கு எக்ஸமைட் தாங்க வரப்போகுது. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க எக்ஸமைட்டுக்கான அப்டேட், அதாவது பேகு இல்லை ஸ்கேட் போர்டெலாம் விட்டுக்கிறாங்க. வாங்க இப்போ எக்ஸமைட்டு பற்றி பார்த்துட்டு அதோட பவர், அதோட எமௌண்ட் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா, வந்தால் வாங்கலாமா வேணாம் நான் சொல்கிறவங்களுக்கு வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ கைஸ் இதுதான் கைஸ் அந்த XM80, இதாவது 7th லெவல், அதாவது இதுதான் 7th லெவல் ஃபுல் அப்கிரேட் பண்ணிட்டா எப்படி இருக்குமோ இதுதான். அது எல்லாரையும் சர்வர்லேயே ஃபேடட் வில் விட்டுக்கிறாங்க, நம்மளுக்கும் கன்ஃபார்ம் ஃபேடட் வில் தான் வரும். இதுதான் ஃபஸ்ட் லெவலு. சரி வாங்க கைஸ் நம்ம ஃபுல் அப்கிரேட், அதாவது இது ஒரு ஃபுல் எபிலிட்டி பற்றி பார்த்துடலாம். இதுதான் கைஸ் ஃபுல், அதாவது 7th லெவல் அப்கிரேட் பண்ணிட்டா இப்படி தான் இருக்குது XM80. எமௌண்ட் வந்து கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது, ஏன்னா AK ஸ்கேர் MP40 பொறுத்த அளவுக்கு இது கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது இந்த எமௌண்ட்டு. பாருங்களா, இன்னொரு எமௌண்ட் வச்சுக்கோங்க பாருங்களா, ஒரு வெட்டுறான் அதான் எமௌண்ட்டாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இல்லை. ஆனால் ஏகேக்கு அது இதாங்க ஸ்கில் அனௌன்ஸ்மெண்ட், அதாவது ஒரு ஷாக்கில் அடிப்பட்டு சத்தானா எப்படி இருப்பானோ அது மாதிரி இருக்குது. இதை பாருங்க, ஹீட் எஃபெக்ட் வைக்கிற பாருங்களேன், நம்ம மேலே வந்து ஷாக் விழுந்தால் எப்படி இருக்கும், அதாவது இடி அது மாதிரி இருக்குது. அதாவது தண்டர் கைஸ் அது மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃபயரிங் எஃபெக்ட். இது நீங்கள் வந்து ஒரு 4th லெவல் வரையும் அப்டேட் பண்ணால் போதும் கைஸ். ஏன்னா நமக்கு வந்து அந்த பவர் கில் அனௌன்ஸ்மெண்ட், அதாவது இப்போ ஏகே ஸ்கேரில் கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் எப்படி வருமோ அது மாதிரி வரும். இதுலேயும் அன்லாக் எபிலிட்டின்னா ஒரு சில எபிலிட்டிஸ், அதாவது மூமெண்ட் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், அது மாதிரி தான் இதுக்கு எபிலிட்டி வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ரீலோட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு 4th லெவல் வரையும் அப்டேட் பண்ணிட்டா போதுங்க. ஏன்னா நம்ம அந்த எபிலிட்டி அன்லாக் பண்ணிட்டா போதும். டபுள் டேமேஜ், சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் தான் இதுக்கான பவர். அந்த எபிலிட்டி நம்ம அன்லாக் பண்ணிட்டா போதும். பாருங்கள் எமௌண்ட் கொஞ்சம் மக்கள் தான், இந்த எபிலிட்டி மட்டும் அன்லாக் பண்ணிட்டா போதும். ஸோ பாய் கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம இதேமாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன்லாம் ஆள் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துன்னு. ஸோ கைஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதாங்க சேனல் வீடியோ, நீங்கள் என்ன வீடியோ கேட்குறீங்களோ அதெல்லாம் போட முடியும். ப்ளீஸ் கைஸ் சப்போர்ட் மீ அண்ட் ஹெல்ப் மீ கைஸ். பாய் கைஸ்.